ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, என்னுடைய இந்த தீபத்தை தொட்ட உன் வாழ்க்கையில பிரகாசத்தை ஒளி வெளிச்சம் மூலமாக நான் கொண்டு வர போறேன். நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் நீ எதிர்பார்த்ததற்கும் அதிகமாகவே உனக்கு மகிழ்ச்சி மேல் மகிழ்ச்சி வந்து சேரும்படி அனைத்தையும் முடிச்சு கொடுக்க போறேன் என் செல்லமே. நல்லது எது கெட்டது எதுன்னு முதல்ல நீ தெளிவாக தெரிந்து கொள்ளாவிட்டால் மற்றவங்க கிட்ட நீ பேசக்கூடிய சொற்கள் என்பது மற்றவர்களை மனம் நோகும்படி செய்துவிடுமல்லவா. முதல்ல எப்படி பேசணும், எங்க பேசணும், எதை பேசணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு பிறகு வாழ்க்கையின் நல்லது கெட்டதுகளை புரிஞ்சுக்கிட்டு பேச ஆரம்பி. எதுக்கெடுத்தாலும் பேசி பேசி ஏமாளியாகி போய் நிக்காதே என் செல்லமே. நீ சாதாரணமா பேசினதை கூட மற்றவங்க வம்புக்கும் பிடிவாதத்துக்கும் வாக்குவாதத்துக்கும் காரணமாக எடுத்துக்கொள்ளாத அளவுக்கு நீ தெளிவான ஆளாக இருந்தினா அதன் மூலமாக ஓ வாழ்க்கையிலையும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் வந்து சேரும். இறக்கப்படுகிற நீ, எல்லாருக்கும் நல்லது நினைக்கிற நீ ஏமாந்து பொறியே தவிர தாழ்ந்து போக நான் விட்டுட மாட்டேன். உன்னை ஏமாற்றுபவர்கள் உன்னை வச்சு காரியம் சாதிக்க நினைக்கிறவங்க இப்போது வெற்றி பெறுவதைப் போல் தோன்றினாலும் அவர்கள் கடைசி வரை சாதிக்க முடியாது என் செல்லமே. நிலையில்லாத இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் இல்ல. எப்போ எது வேணாலும் யார வேணும்னாலும் விட்டு போயிடும்னு தெரியாம தானே பல பேர் இங்க ஆட்டம் போட்டு ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆனா எது உண்மைங்கிறத உணர்ந்த மனிதர்கள் அமைதியாக பொறுமையாகத்தான் எப்போதும் இருப்பார்கள். நீ வாழும் வரைக்கும் யாருக்கும் தொல்லை இல்லாமல் வாழ்ந்துவிடு என் செல்லமே. உன்னுடைய வலியையும் வேதனையையும் மற்றவங்க சிரிப்பா இருந்தா சிரிச்சிட்டு போட்டோம். ஆனா நீ யாருக்கும் வலியையும் வேதனையும் கொடுக்காத ஆளாக இருக்க பழகு. நீ செய்த நன்மைகளுக்கான பலன் நிச்சயமா உன்னை வந்து சேரும். நீ இழந்ததை நினைத்து வருந்தாதே என் செல்லமே. இறை நம்பிக்கை உனக்குள்ள இருக்கும்போது நீ இழந்த எல்லா விஷயங்களையும் வேறொரு வடிவில் நிச்சயமாக உன்னிடமே நான் கொண்டு வந்து கொடுப்பேன். நீயாக தடுமாறி விழுந்தாலும் சரி, தவறு விழுந்தாலும் சரி, தானாகவே எழுந்து நிற்கக்கூடிய ஆளாக இருக்கணுமே தவிர கூச்சல் மட்டும் போட்டு விடாதே என் செல்லமே. ஏன்னா ஏற்கனவே நீ எப்ப தோத்து போவ, எப்ப கீழே விழுகன்னு காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த கூட்டம் நீ கீழே விழுந்ததும் அடுத்த நொடி அதை சந்தோஷப்பட்டு கொண்டாட தயாராக காத்துக்கிட்டு இருக்காங்க. உனக்கு துரோகம் செய்த மனிதர்களை நீ ஒருபோதும் பழிவாங்க நினைக்காமல் அதை காலத்திடம் ஒப்படைச்சிட்டு அமைதியா இரு. ஏன்னா காலம் போல மிக கொடூரமாக பழிவாங்க இந்த உலகத்துல யாராலும் முடியாது. உனக்கு கெடுதல் செஞ்சவங்களும் துரோகம் செய்தவர்களும் கேடு நினைத்தவர்களும் கூட அதற்குரிய தண்டனையை பெற்று கஷ்டப்படுவதை நீ உன் கண்ணு முன்னால பார்க்கும்படி உன் வாழ்க்கையில உனக்கு நான் எழுதி வச்சிருக்கேன் என் செல்லமே. எத்தனை முறை யார் உன்னை ஏமாத்தினாலும் நீ ஒருபோதும் யாரையும் ஏமாற்ற நினைக்காதே. ஏன்னா அவங்கவங்க செஞ்சதுக்கான தண்டனையை அவங்கவங்க அனுபவிக்க போறாங்க. நேர்மையோடு வாழக்கூடிய உன் வாழ்வில் எல்லாவற்றையும் நான் நல்லதாக நடத்தி முடிப்பேன் என் செல்லமே. உன் வாழ்க்கையில வர்ற துன்பங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் நீதான் பொறுப்பு. நீ பாவம் செஞ்சதுனாலதான் இவ்வளவு பிரச்சனையா இருக்குன்னு நீ தவறாக நினைக்க வேண்டாம். எல்லாவற்றிற்கும் நீ மட்டுமே பொறுப்பாக முடியாதுங்கிறத முதல்ல புரிஞ்சுக்கோ. எல்லாத்துக்குமே ஒரு காரணம் இருக்கிறது என் செல்லமே. அதை காலம் உனக்கு சரியான நேரத்தில் வெளிப்படுத்தும். இப்போது என் தீப ஒளியை தொட்ட உன் வாழ்வில் உனக்கான விஷயங்களை எல்லாம் நல்லபடியா முடிச்சு கொடுக்கிறேன்னு சொல்லி இருக்கிறேன் அல்லவா. இனி நல்லது நடக்க போற நேரத்துல மிகப்பெரிய வெற்றியும் உன் வாழ்வில் வந்து சேரும். அதுக்கப்புறம் உனக்கு வலியையும் வேதனையும் கொடுத்த மனிதர்களை நினைச்சு கவலைப்படாம எல்லாத்தையும் மறந்து மன்னிச்சு கடந்து போ. உனக்கு துரோகம் செய்யக்கூடிய மனிதர்களிடமிருந்து கொஞ்சம் ஒதுங்கி இரு. உன்னை காயப்படுத்திய மனிதர்களை கண்டும் காணாமல் கடந்து மறந்து போய்விடு என் செல்லமே. உன் வாழ்க்கையில உனக்கான நல்லது செய்வதற்காக உன் சாயப்பா நான் காத்துக்கிட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது கொஞ்சம் விட்டு கொடுத்து போறதுலையும் இறங்கி போறதுலையும் எந்த தவறும் இல்லை. ஆனா உன்னுடைய அருமை தெரிஞ்சவங்கிட்ட, உன்னை நல்லா புரிஞ்சுக்கிறவங்க கிட்ட நீ விட்டு கொடுத்து போனீனா அது நல்லதா இருக்கும். ஆனால் உன் மதிப்பை உணராதவர்களிடம் நீ விட்டு கொடுத்து போனீனா அப்பவும் அவங்க உன்னை குறை சொல்லி காயப்படுத்துவாங்கன்னு புரிஞ்சு நடந்துக்கோ.